फ्रेंड्स எல்லாரும் எப்படி இருக்கீங்க வணக்கம் and welcome back to my channel Apply Homemaker சோ இன்னைக்கு வந்து நம்ம சூப்பரான மணி சேவிங் டிப்ஸ் தான் பார்க்க போறோம் சோ ஒரு சில சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க சோ எனக்கு வந்து salary வந்ததும் ஒரு 15 டேஸ்ல வந்து salary எல்லாமே செலவுக்கே காலியா போயிடுது சோ இத வந்து சேர்த்து வைக்கிறதுக்கான சூப்பரான டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்க அப்படினு வந்து கேட்டிருந்தாங்க சோ அவங்களுக்காக இந்த டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்றேன் அது மட்டும் இல்ல இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் फ्रेंड्स சோ இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறீங்க அப்படினா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க फ्रेंड्स வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம் சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களோட salary வந்து இப்போ ஃபர்ஸ்ட் மாசம் முதல்ல வந்து வாங்குறீங்க அப்படினா இந்த salary வந்து நம்ம வந்து எதுக்கு செலவு பண்றோம் அப்படினே தெரியாம எல்லாத்துக்குமே வந்து எடுத்து கொடுத்துட்டே இருப்போம் சோ லாஸ்டா நம்ம சேனல்ல வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிருந்தேன் நம்மளோட मंथली பட்ஜெட் வந்து எப்படி கிரியேட் பண்ணலாம் அப்படினு சொல்லிட்டு அத நீங்க பாக்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும் சோ அதிலே வந்து எக்ஸாம்பிள் வச்சு நான் சொல்லிருப்பேன் உங்களோட salary வந்து 10 வருது இல்ல 1 lakh வருது சோ salary கம்மியா வந்தாலும் சரி அதிகமா வந்தாலும் சரி எவ்வளவுதான் வந்தாலும் நம்ம வந்து मंथली பட்ஜெட் வந்து கிரியேட் பண்ணோம் அப்பதான் நம்மளோட செலவுகள் வந்து தெரியும் அப்பதான் நம்ம வந்து சேமிப்புக்கு எவ்வளவு எடுத்து வைக்க முடியும் அப்படிங்கிற ஐடியாவும் வந்து கிடைக்கும் இத வந்து நான் லாஸ்ட் வீடியோல வந்து ஷேர் பண்ணிருந்தேன் அந்த வீடியோ நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கேன் போய் செக் பண்ணி பாருங்க मंथली பட்ஜெட் வந்து எப்படி கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா வந்து கிடைக்கும் சோ இந்த ரூல்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது பாத்தீங்கன்னா நம்மளால நிறையவே வந்து சேமிச்சு வைக்க முடியும் சோ உங்களோட செலவுகள் வந்து எப்பவுமே வந்து ஒரு 50 30 20 சோ இந்த ரூல்ஸ் வந்து நீங்க ஃபாலோ பண்ணும் பொழுது உங்களோட செலவுகளுக்கு வந்து எவ்வளவு எடுத்து வைப்பீங்க சேமிப்புக்கு வந்து எவ்வளவு எடுத்து வைப்பீங்க அப்படிங்கறத கண்டிப்பா உங்களுக்கு வந்து தெரியும் சோ அதன் மூலமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க நிறையவே வந்து சேமிச்சு வைக்க முடியும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க 15 டேஸ்க்குள்ள உங்களோட salary எல்லாமே வந்து தீந்து போயிடுது அதுக்கு அப்புறம் வந்து மிச்சம் இருக்க பணத்துக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க கண்டிப்பா வந்து நம்ம ஏதாவது கடன் தான் வாங்கணும் யோசிப்போம் சோ அந்த மாதிரி நம்ம வந்து கடன் வாங்குறத ஃபர்ஸ்ட் வந்து அவாய்ட் பண்ணனும் சோ அந்த மாதிரி வந்து வாங்குறத அவாய்ட் பண்ணிட்டு நம்ம வந்து இருக்கிற salary வந்து எப்படி நம்ம வந்து செலவு பண்ணிட்டு மிச்சத்தை எப்படி சேமிக்கணும் அப்படினு சொல்லிட்டு நீங்களே ஒரு मंथली பட்ஜெட் கிரியேட் பண்ணிட்டு மீதி இருக்க காசு வந்து சேமிச்சு வைங்க உங்களுக்குன்னு ஒரு குறிக்கோள் வந்து வச்சுக்கோங்க இப்போ ஒரு சிலருக்கு வந்து வீடு வாங்கணும்னு இருக்கும் ஒரு சிலருக்கு வந்து கார் வாங்கணும்னு இருக்கும் ஒரு சிலருக்கு வந்து ஏதாவது பிசினஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணனும் அப்படினு இருக்கும் சோ அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு குறிக்கோள் வந்து வைக்கும் பொழுது கண்டிப்பா நம்ம அந்த குறிக்கோளை நோக்கி வந்து போகணும் அதுக்காக சேமிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும் சோ அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து நம்ம நிறையவே சேமிச்சு வச்சிட்டு இருப்போம் சோ ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட salary மெயின் ஜாப் வந்து ஒன்னு பாப்பாங்க அந்த salary வந்து பத்தாம இருக்கலாம் அந்த செலவுக்கு மட்டுமே போயிட்டு இருக்கும் சோ அப்படி இருக்கும்போது நீங்க அடிஷனலா வந்து ஒரு ஜாப் வந்து பாருங்க சோ அதுல வர காசு வந்து நீங்க வந்து சேமிப்பதன் மூலம் உங்களோட ட்ரீம் வந்து சீக்கிரமாவே வந்து அச்சீவ் பண்ண முடியும் சோ கண்டிப்பா வந்து இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க फ्रेंड्स சோ இந்த வீடியோல நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன் உங்க கையில வந்து காசு இந்த மாசம் வருது உடனே செலவாகுது அப்படினா உடனே வந்து ஒரு मंथली பட்ஜெட் வந்து அடுத்த மாசமே கிரியேட் பண்ணுங்க அப்போ வந்து உங்களோட தேவையில்லாத செலவுகளை வந்து அவாய்ட் பண்ணிட்டு தேவையான செலவுகளை எடுத்து வச்சிட்டு மிச்சத்தை வந்து சேமிக்கிறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரஸ்டிங்கான வீடியோட உங்களை வந்து மீட் பண்றேன் फ्रेंड्स थैंक्स फॉर वाचिंग